வணக்கம், நான் உங்க வாசன். TTF எல்லாருமே நம்மளோட சூப்பர் பைக்கோட அன்பாக்சிங் வீடியோ பார்த்திருப்பீங்க. எல்லாமே உங்க லவ் அண்ட் சப்போர்ட்னால தான் நடந்துச்சு. ரொம்ப ரொம்ப நன்றிங்க. அதே மாதிரி வந்து எல்லாரோட கேள்வியுமே என்னன்னா, வாசா எப்ப நம்ம பைக் டெலிவரி எடுக்க போறோம் அப்படின்னு சொல்லி. ஆக்சுவலி பைக் டெலிவரி வந்து இப்போதைக்கு கிடையாது. ஏன்னா ரெஜிஸ்ட்ரேஷன் ஒர்க் இருக்கு. அதுவும் இல்லாம இந்த பைக் வந்து தாய்லாந்துல இருந்து அப்படியே ஷிப் பண்ணி எடுத்துட்டு வந்ததுங்க. சோ இங்க மேனுஃபேக்சர் பண்ணி இல்லைன்னா அசம்பிள் பண்ண பைக் கிடையாது. இது முழுக்க முழுக்க தாய்லாந்துல இருந்தே அப்படியே கப்பல் எடுத்து வந்த வண்டி. அதனால கொஞ்சம் ப்ரொசீஜர்ஸ் எல்லாம் நிறைய இருக்கு. அந்த ஒர்க் எல்லாம் முடிக்கிறதுக்கு கொஞ்சம் டிலே ஆகும்னு சொல்லியிருக்காங்க. அதனால அது வரைக்கும் நம்ம தமிழ்நாடு ரைட் பண்ணுவோம். அதுக்கப்புறம் நம்ம சூப்பர் பைக் எடுத்துட்டு தமிழ்நாடு ரைடே பண்ணலாமா இல்ல ஏதாவது அதர் கண்ட்ரி கிளம்பிடலாமான்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அதர் கண்ட்ரில போய் பூந்து விளையாடலாமா TTF? நானும் அதுதாங்க யோசிச்சுக்கிட்டே இருக்கேன். டக்குன்னு பைக் எடுக்கிறோம், ஏதாவது ஒரு கண்ட்ரிக்கு கிளம்பி போறோம். ஓகேங்க, அதெல்லாம் நான் என்னன்னு பொறுமையா ரிவீல் பண்றேன். சேனலுக்கு ஏதாவது புதுசா வந்து நான் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகான் தட்டி விட்டுக்கோங்க. ஓகேங்க, பாய். தமிழ்நாடு ரைட்ல கண்டினியூ பண்றேன்.